8 ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல. 8 ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல. கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 கனி சமையல். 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 காரக்குடி குழம்புக்க போடுறியா மசாலா? யாருக்கிட்ட பொங்குற நீ எங்களுக்கே சவாலா? ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க